ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அதிமுல்லா ஷெரீஃப், உங்கள் பேர்ட்ஸ் லவர் என்ஜி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபன் வீடியோவா அப்படின்னு நினச்சிங்கன்னா, புறாவோட சம்மந்த ஃபன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன். சரி, அது உங்க கூட ஷேர் பண்ணலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சி ஒரு 2-3 வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு பையன் வந்து புறாக்கு தீனி அடிக்கிறான். அதை எப்படி அடிக்கிறான் நான் பார்க்கலான்னு சொல்லி அந்த வீடியோவை பார்த்தேன். நீங்களும் அந்த வீடியோவை பாருங்கள். உள்ள புறா கையில் பிடிச்சிங்கன்னா அடுத்தது தீனி போடாமல் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தேன்னா, பலூன் மாரி ஊற்றுறாங்க. அந்த புறா வந்து பலூன் மாரி இருக்கும் இல்லையா, அந்த புறா வெரைட்டி நினைக்கிறேன். இந்த புறா வந்து இப்படி தான் இருக்குமா, இல்லை ஊதுன அப்புறமா தான் இப்படி ஆகுமான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் அந்த புறாவை பற்றி. அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலத்தில் வந்து புறாவுக்கெல்லாம் காலிலே மெசேஜ் எழுதி அனுப்புவாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் வந்து இப்போதைக்கு காலத்தில் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புறாவை கையில் பிடிச்சிக்கணும். அந்த புறா காலில் கொஞ்சம் பெருசாக கட்டினீங்கன்னா கயிறு, அந்த புறா காலோட பறக்கும்போது ரெக்கையில மாட்டி எங்கேயாச்சும் விந்து செத்துரும் புறா. சரிங்களா? பறக்க விட்டாங்க புறாவை. எங்கேருந்து எங்கே போயிடுச்சுன்னே தெரியல புறா. அவங்க வீட்டுக்குள்ளே வந்தவங்க புறாவை பிடிச்சி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த சீட்டை கூட அடுத்தது அவங்க வீடியோவில் காட்டல. அதனால் எனக்கு தெரியாது, அது அவங்க போட்ட வீடியோ. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க புறா நம்ம கூண்டில் வந்தால் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் எவ்வளோ தீனி வச்சுருந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு எக்கச்சக்கமாக கொட்டுங்க. ஒரு 10 கிலோ தீனி இருந்தாலும் பரவாயில்ல கொட்டுங்க. நம்மளுக்கு அந்த புறாவை தான் பிடிக்கணும். பார்க்கலாம் எப்படி பிடிக்கிறான்னு சொல்லிட்டு. எல்லாம் புறா தீனி போட்டோன்னே இறங்குது. இறங்கினோடனே சுற்றி சுற்றி பார்க்குறா போல் அங்கேயும் இங்கேயும். இங்கேருந்து அந்த புறா இந்த பக்கம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த உள்ள ஒருத்த லைட்டாக இந்த பக்கம் பறந்து வந்து உட்காந்துட்டு இருக்குது. மற்றவங்க புறா பிடிக்கிறதுல அப்படி என்ன சந்தோஷம் தெரியல. நீங்களே பாருங்களேன். ஏன் இல்லைங்க. அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புறாவை வந்து எப்படி ஒரு டப்பாவில் வச்சு திடீர்னு பெருசாக்குறது அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அது அம்மா கிட்டலாம் நல்லா தேவையில்லாம் எடுத்துகிட்டு அந்த 2 வெடியும் ஒரே கையில் பிடிச்சி அப்படியே தூக்கின்னு வந்து ஒரு டப்பாவில் போடுங்க. அதை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக் ஆகிடும். பாருங்கள், பார்த்தீங்களா ஒரு கள்ளி புறா ஆகிட்டு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பிரமாதம், இதோட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்கிட்ட இருக்குதுன்னு சொன்னார். அது என்னன்னு காமிங்கன்னு சொன்னும்போது அவர் என்ன பண்ணாருன்னா, புறா கலரே நான் மாற்றி காட்டுறேன் அதே டப்பாவில் போட்டுன்னு சொன்னார். நான் நம்பலை. நீங்களே பாருங்களேன். அந்த புறா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வெள்ளை கலர் வேடை. சரிங்களா? அது எப்படி ஒரு கலர் மாற்றி ஒரே செகண்டில் 10 கள்ளி புறாவை ஆக்குறாருன்னு பாருங்கள். முட்டாரு திறக்க போகிறாரு பாருங்கள். ஒரு தலைவலியும் ஒரு சப்ஜா வந்துருக்குது. எப்படின்னு இது சத்தியமாக எனக்கு புரியலைங்க. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ஃப்ளைட்டில் எல்லாம் நம்மளும் போகணும் ஆசைப்படுவோம். ஆனால் புறா கூட போகிறதுக்கு ஆசைப்படுவோம். அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த புறா பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டோட ரெக்கையில் உட்காந்துட்டு இருக்குது. அந்த ஃபுல் வீடியோ நீங்கள் அங்கே பாருங்கள், என்ன பார்க்காதீங்க. அப்போ மிஸ் பண்ணிடுங்க. ஃப்ளைட்டு போகுது, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ பாருங்கள், ஸ்கேட்டிங் நடக்கும். இந்த புறா வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்குது. ஒரு வேளை சிக் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அது உட்காந்துட்டு இருக்கும்போது அது ஸ்கேட் ஆகி திருப்போம் கீழே விழுந்துச்சா இல்லை பறந்துச்சா நம்மளுக்கு தெரியாது. என்ன ஆயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி நிறைய வீடியோ ஏதாச்சும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் வீடியோ அந்தமாரி டிஃப்ரெண்ட்டாக போடுறேன். அடுத்த வீடியோ வந்து இந்த பைக்கில் வந்து புறா வச்சுக்கின்னு வெளியூர்லலாம் பறக்க வைப்பாங்க. பைக் கூடிய புறா பறந்து வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரில எனக்கு. இப்போ பாருங்களேன், இது கூப்பிட்டோன்னே எப்படி கையில் வருது. இது வந்து நம்ம ஊரில் நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன். இதேமாரி வந்து புறா வந்து பைக் கூடிய பறந்து வரும். நம்ம பைக்கில் போயிருந்தால் பின்னாலேயே புறா பறந்து வரும்.
அது வந்து ஒருத்தர் ரொம்ப பாப்புலராக இருக்கார் யூடியூப்பில். அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு ரொம்ப நாள் முன்னால். அவர் வந்து எப்படி அந்த புறாவை ட்ரெயின் பண்ணுறான்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ அவர் ஹிந்தியில் போட்டிருக்காரு. நான் அவர் எப்படி பண்ணணும்னு சொல்கிறாரோ அது தமிழில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் வர வீடியோலாம் வந்து உண்மை தான். 2வது வர வீடியோலாம் ஃபேக்கு. நானே இன்ஸ்டாகிராமில் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம தமிழ் விஷனில் வந்து வாய்ஸ் மாற்றி போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் ஷேர் கூட பண்ணியிருக்கீங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு தெரியலன்னா நான் கீழே இங்கே கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்க்கலாம். நம்ம வந்து ஐடி 1 வருஷம் மேலே யூஸ் பண்ணிருக்கோம். எல்லாமே புறா வீடியோ தான் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. இந்த இப்போ போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த கோழி கூட வந்து இந்த புறா மீட்டிங் ஆகிறது வந்து உண்மை தான். அது மஸ்தில் இருக்கும்போது எல்லா விஷயத்துலையும் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு அடுத்த வீடியோ வர்றது வந்து இது வந்து ஒரு வகையான புறா. இது சும்மா ட்ரெண்டுக்கோசம் போட்டிருக்கோம். அடுத்தது இந்த முயல் பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஆகிற வீடியோ வந்திருக்கும். இது வந்து உண்மை தான். இதுக்கப்புறமா ஒன்று வர்றது வந்து இது வந்து உண்மை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது பொம்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து நீங்கள் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை குறும் குறும் வைத்துருங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். until then bye with birds lover NG.